காய்ஸ் ரொம்ப நேரமா வீடியோ ஷூட் பண்ணிட்டு வந்தேன், திடீர்னு அமர்ந்து போயிடுச்சு, ரொம்ப சங்கடமாயிடுச்சு. தண்ணி தெரியுதா? தண்ணி நிறைய தண்ணி நிறைய தண்ணி வருது காய்ஸ், நிறைய தண்ணி சூப்பரா வருது. இந்த அளவுக்கு தண்ணி வந்து நான் பார்த்ததே இல்லை. நம்ம லொகேஷனை தாண்டி போறோமோ? நான் பாலத்துக்கு போறோம். ஓகே ஓகே, பாலத்துக்கு போயிட்டு வந்து வீடியோ எல்லாம் பண்ணிட்டு. ஆமா கைஸ், இங்க தான் நாங்க குளிப்போம். ஆமா கைஸ், அப்படியே நேரம் இப்ப எங்க போயிட்டு இருக்கோமா? மாமாக்கு தெரியும், ஒரு பாலத்துக்கு போறாராம். அந்த பாலத்துல நல்லா இருக்கும் கைஸ் வியூ, அது வந்து போட்டோ எடுக்கலாம். அதையும் சொல்ல இந்த தருணத்தில் நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். கைஸ் வியூவை பாத்துக்கோங்க, நல்ல ஒரு சூப்பரான வியூ. ஆஹா, அந்த மாங்காய் ஸ்மெல்லு கைஸ். ஒரு சில கிளிப்ஸ்னா அங்க போட்டோ நான் எடுத்துட்டு நம்ம மறுபடியும் அந்த பாலத்துக்கு வந்துட்டோம். கைஸ் தண்ணியை பாருங்க, உங்களுக்கு தெரியும் தண்ணி நிறைய போகுது கைஸ். காட்டார் வந்துச்சு, அது என்னாரு என்னமோ வருமே, காட்டார் வந்திருக்கும் போல. இருங்க நான் இறங்கி உங்களுக்கு காட்டுறேன். துணி நான் காய போட்டிருக்காங்க, அதனால நீங்க பாக்காதீங்க. கைஸ் நீங்க வீடியோல கூட நியூஸ்ல கூட பார்த்துருப்பீங்க, சோத்துப்பாறை அணையில் வெள்ளப்பெருக்குன்னு கூட போட்டிருப்பாங்க. அந்த தண்ணி தாங்க இந்த தண்ணி, பாத்துக்கோங்க கைஸ். அந்த நான் சொன்னேன்ல, அங்கதான் குளிப்போண்டே, அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். ஆமா, அத கண்டுபிடிக்கவே இதுல ரொம்ப கஷ்டமா இருக்கு. டக்குன்னு தாண்டி ஏற போயிடுறோமா, திருப்பி வர முடியல. ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்பதான் மைக்கை மாட்டிட்டு மைக்கை மாட்டிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்பதான் முதல் தடவை. ஃபர்ஸ்ட் வீடியோ இந்த தேனி 2 போடி ட்ரிப்பில் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் மைக் யூஸ் பண்ணலை. எப்படியோ அதில் கொஞ்சம் அந்த நாய்ஸ் ஒன்றா கேட்டிருக்கோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் அந்த மாதிரி இருக்காது, நாய்ஸ் ரிமூவ் பண்ணிடுவோம். கிளைமேட்டை பாருங்க கைஸ், வேற லெவலில் இருக்கு. அந்த மலையிட்ட பாருங்கவே, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல கேமரால, ஆனா எங்களுக்கு தெரியுது. என்ன பிளேஸ் வந்தாச்சு கைஸ், உங்களுக்கு குளிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்றோம் கைஸ். அப்படியே நாங்க தொடர்ந்து இங்க குளிக்க முடியல, தண்ணி அப்படியே ஒரு ஆள் இருந்தாரு, அவர் டை அடிச்சாரா, அவர் இழுத்துட்டு போயிடுச்சு. அப்படியே நான் பயந்துட்டேன். அப்படியே நாங்க வந்துட்டு சோத்துப்பாறை போவோம். ஓ நோ, மழை வேற பெய்யுது காய்ஸ். சரி விடுங்க, எதையும் பார்ப்போம். சோத்துப்பாறை போறோம், மழை விட்டுச்சுன்னா கொஞ்சம் மகிழ்ச்சி அடைந்துடுவோம், மழை விடலைன்னா கொஞ்சம் சேடுதேன். காய்ஸ் நீங்க வரும்போது, ஃபேமிலியோட வரும்போது கொஞ்சம் ஸ்லோவாகவே வாங்க. ஏன்னா ரோடு நல்லா இருக்கு, பட் வளைவு ரொம்ப மோசமா இருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரணும். மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்புறமா வீடியோ பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு கூட லைக் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தல வணக்கம் தல. கைஸ் வியூ எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அங்க அப்படித்தான் லூஸ் மாதிரி நான் பேசிக்கிட்டே இருப்பேன், அதெல்லாம் கண்டுக்கிறாங்க. இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ? எனக்கு என்ன பேசணும்னு தெரியல காய்ஸ், அது தெரியல காய்ஸ். அதே மாதிரி நீங்க வரும்போதே தெரியாதனமா நேரா போயிடாதீங்க. லெஃப்ட் அந்த டீ கடை சாரி ரைட் அப்புறம் அந்த டீ கடை. நம்ம எங்க போறோம்னா சோத்துப்பாறை. ஆனா தானே அது சோத்துப்பாறை அன்னைக்கு போய்கிட்டு இருக்கோம்.
நம்ம அந்த பேஷன் ப்ரோ பைக்ல எடுக்கிறப்ப டக்கு டக்கு ஹேண்டில் பாருன்னா தெரியுதுல்ல, இதுல தெரியவே இல்லை. கைஸ், உங்களுக்கு பிடிச்ச வண்டி, உங்களுக்கு ஃபேவரட், உங்க ட்ரீம்னு நிறையா இருக்கும். அந்த ட்ரீம்ல என்ன பைக் உங்களுக்கு பிடிக்குமோ அதை நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பிடிச்ச பைக் வந்து டியோ. ஆமா, உங்களுக்கு? அவருக்கு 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 அவர் வச்சிருக்க வண்டி தான் பிடிக்கும். அந்த பைக்கை பத்தி நாங்க வீடியோ போடுறோம். கண்டென்ட் இல்லைங்க கைஸ், அதான் போட்டாகணும். கையில காந்தி சத்தா இல்லாத காரணத்தினால் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா வீடியோ. அடுத்த வாரம் சண்டேல இருந்து சண்டை போடாத அளவுக்கு வீடியோ வந்துட்டே இருக்குங்க கைஸ். உடனே அதுக்காண்டி மறக்காம நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பைத்திய மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. கல் அடிச்சுச்சா? ஒரு கிளை வந்து மாமாவை துன்புறுத்திடுச்சு. பில்டப் பண்றணும், பீலா வரணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். கொஞ்சம் குஷி ஆயிட்டாருனாலே புதுவலங்கள் மாதிரி அப்படியே கத்த ஆரம்பிச்சிடுறாரு. இந்த கண்ணாடியே இருக்காங்க, அப்புறம் எப்படி நம்ம தெரியும்? பாத்தியோ கண்ணாடியில் தெரியும். நானும் சரி அடுத்த கண்ணாடில போயிட்டு பாக்கலாம்னு நினைச்சா கண்ணாடியவே காணா. இந்த மாதிரி சைக்கிள் வந்தா கூட சூப்பரா இருக்கும். பட் என்ன கால் வலிக்கும். தம்பியும் மலைய பாருங்களேன், சூப்பரா இருக்குல்ல? அதே மாதிரி அந்த சைடு ரைட் சைடு போனோமா, நம்ம அப்படியே வளைஞ்சு வந்தோமா, அந்த ஸ்ட்ரெயிட் பாதைங்க ஒரே பாதை தான். நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க, ஒரே பாதை தான். நீங்கிட்ட எங்கிட்டுமே பாதை இருக்காது, ஸ்ட்ரெயிட் பாதை, ஒரே பாதை. போயிட்டே இருந்தீங்கன்னா சோத்து போற டைமுக்கு போயிடலாம். லேசா அப்படியே ஷூட்டிங்ஸ் சாரல் அடிக்குது காய்ஸ், சூப்பரா இருக்கு. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கு. சூடா ஒரு டீ குடிச்சா வேற லெவல்ல இருக்கும். பட் டீ கடை இல்ல கிட்ட. காய்ஸ், மாமா கொஞ்சம் ஆனந்தத்துல அந்த செடி வேணாந்தல செடி கொடியில கைய வச்சுட்டு வந்துட்டு இருந்தாரா, மாங்காய் மரத்தை கைய வச்சு கிளைய பிடிங்கிட்டு வந்துட்டாரு. நல்ல வேலை ஸ்லிப் ஆயிருப்போம். கிட்டக்க போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்றோம். கொஞ்சம் பயமா இருக்கு. கைஸ், தண்ணியை பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி வேற லெவலில் போயிட்டு இருக்கு.
சோத்துப்பாறை அணையில் எப்படி இருக்குன்னு தெரியல, அங்கே போனால் தான் தெரியும். பார்த்துக்கோங்க எவ்வளோ தண்ணி வந்துக்கிட்டு இருக்குன்னு. பாட்டால் தெரிய காட்டார் வந்திருக்கான அறிகுறிகள்னா இருக்குது. அவ்வளோ தண்ணி போய்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய தண்ணி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு ஃப்ரெண்டு சொன்னாப்புல. கைஸ் சாரி கைஸ், திடீர்னு அந்த வீடியோவில் வந்து இந்த வீடியோ கிளிப்பில் வாய்ஸ் கரப்ட் ஆகிடுச்சு. அதனால தான் வாய்ஸ் ஓவர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இடத்துல நாங்கள் என்ன பண்ணியிருப்போம்னா, அப்படியே அந்த பாலத்தில் பைக் எடுத்து கிளம்பியிருப்போம். அதுக்கப்புறம் போக போக கிளைமேட்லாம் சூப்பராக இருந்துச்சு. இதேமாதிரி அந்த பிளேஸில் இருக்க மரம் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். கைஸ் இப்போ வந்து நம்ம சோத்துப்பாறைக்கு இன்னும் ஒரு கிலோமீட்டர் இவ்வளோ தான் இருக்கும். 1 கிலோமீட்டருக்கு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த பாலத்தை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் சோத்துப்பாறை கிட்டக்க வந்திருக்கீங்க அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். வளைவு, அந்த சின்ன சின்ன கேர்பின் பென்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த கேர்பின் பென்ஸில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி ஈவினிங் டயத்தில் கொஞ்சம் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த சோத்துப்பாறைன்றதே கொஞ்சம் ஃபாரஸ்ட்டு, அந்த கில்ஸ்லேருந்து கொஞ்சம் காட்டு மாடுகள் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ நாங்கள் போகிற டயத்தில் இல்லை. மேபி நீங்கள் போகிறப்ப கொஞ்சம் விசாரிச்சுட்டு நியூஸ்லாம் பார்த்துட்டு போங்க. ஆனால் குட் பிளேஸ் இது சோத்துப்பாறைன்னு. நம்ம தேனியை பொறுத்த வரைக்கும் தேனியில் நிறைய பிளேசஸ் இருக்குது. அதில் சோத்துப்பாறை வந்து சூப்பரான ஒரு பிளேஸ். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், அடுத்த வீடியோ கிளிப்பு இதுக்கடுத்து வர கிளிப்லனா வாய்ஸ் கரெக்டாக தான் இருக்கும். இந்த ஒரு சின்ன கிளிப்புக்கு மட்டும்தான் நான் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருப்பேன். அதாவது இந்த பிளேஸ் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பிளேஸை பற்றி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி அதை சொல்ல மறந்துட்டேன். நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி எபோட் செக்ஷனில் இருக்குது. கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அது நம்ம ஒன்று அது கீழே கொடுக்குறேன் இன்ஸ்டாகிராம் லிங்க்கு, போய்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ட்விட்டர் பேஜ் இருக்குது காய்ஸ், ML Vlogs ட்விட்டர் பேஜ் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. பாருங்கள் வந்து சூப்பராக இருந்துச்சுல. நம்ம ஏன் மேலே போகிறோம்னா மேலே வியூ வந்து சூப்பராக இருக்கும். அந்த மலைகள் 2 மலைக்கு இடையில தான் இந்த அணையே இருக்குது. அதனால தான் இங்கே இந்த அணையே ஃபேமஸ்ஸு. 2 மலைக்கு இடையில இருக்கும். இதை பார்த்து தெரியுதா உங்களுக்கு அந்த மலை? மேலே தான் போகணுமா? பாட்டிட்டு போமா? இப்படி ஒரு கிடக்காரண்ணே மேலே போகலாமா? மேலே ஏறலாமா? சரி இல்லை மேலே வரலாம். அதான் சரி, வண்டி எடுத்துவாங்க கையில் இல்லை. கைஸ் இப்போ வந்து மேலே நடந்து போய்கிட்டு இருக்கோம். இங்கே கைஸ் மேலே நடந்து போய்கிட்டு இருக்கோம். சேஃபாக போத்தல நான் மாமா வந்துட்டு போய்க்கிறார். ரோடு கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, நீங்கள் பார்த்து வாங்க. ஆனால் தெரியுதா கைஸ்? இருங்க நாங்கள் கிட்டக்க போகிறேன். தண்ணி பார்த்தீங்கன்னா திறந்துதான் விட மாட்டாங்க. இது அதுவாக நம்பி வர்றது தான். கிட்டக்க போயிட்டு விளாக் பண்ணுறேன். கைஸ் மேலே போய்கிட்டு இருக்கோம். மாமா வந்துட்டு போய்கிட்டு இருக்காரு. இல்லை அதுலேயே ஒருக்கா தவி போனால் மாட்டிக்கிட்டோம். போங்க மேலே, அதில் போய் ஒருக்கா மாட்டிக்கிட்டோம். கைஸ் இந்தா முன்னாடி மாமா வராரு. இங்கே உங்களுக்கு தண்ணி காட்டுறேன். எவ்வளோ தண்ணி போகுது பருத்தில். கைஸ் இந்த பாதை தான், அப்படியே மேலே வந்தீங்கன்னா தெரியும். இந்தா
கைஸ் அணையை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இருங்க